Hi friends and குட்டீஸ், வெல்கம் டு அவர் சேனல் நலன் கைவினை. ரொம்ப நாளாக நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டுட்டு இருந்த வீடியோ தான் இது. எனக்கு ஒர்க் அவுட் ஆகிடுச்சான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகலை. பட் இருந்தாலும் அந்த ரிசல்ட் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் மேஜிக் ஹேண்ட் வாஷ் வச்சு ஸ்லைம் எப்படி பண்ணுறதுன்னு நான் 3 சேஷே இருக்கிற மேஜிக் ஹேண்ட் வாஷ் வாங்கினேன். அதோட இந்த பாட்டில் கொடுத்தாங்க. இதில் 200 ml அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணியே கொடுத்தாங்க. ஒரு சேஷே 200 ml தண்ணியில் மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போட்டிருந்துச்சு. ஸோ நான் தண்ணி அந்த பாட்டில் எடுத்துகிட்டு பவுடர் உள்ளே கொட்டி நல்லா ஷேக் பண்ணிட்டேன். நுரை எதுவும் இல்லாமல் நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறமா 3 பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா உள்ளே சேர்த்துக்கோங்க. இதுதான் நான் பார்த்த ப்ரொசீஜர். வீடியோஸில் எல்லாம் இதே ப்ரொசீஜர் தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் 3 டிஃப்ரெண்ட் ஆக்டிவேட்டர் வச்சு இதில் ட்ரை பண்ண போகிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்டோர் பாட் ஸ்லைம் ஆக்டிவேட்டர். கடையில் வாங்குகிறோம் இல்லையா, ஸ்லைம் ஆக்டிவேட்டர் அப்படின்னே சொல்லி விற்கிற மாதிரி ஒரு ஆக்டிவேட்டர், அதுதான் இது. ஸோ அதுக்கு கன்ஃபார்மாக சொல்கிறேன், ஒர்க் அவுட் ஆகலை. செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா லென்ஸ் சொல்யூஷன் ஆட் பண்ணேன். லென்ஸ் சொல்யூஷனுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. நிறைய வீடியோஸ் லென்ஸ் சொல்யூஷன் யூஸ் பண்ணி தான் போட்டிருந்தாங்க. தேர்ட் பார்த்தீங்கன்னா போராக்ஸ் ஆக்டிவேட்டர் யூஸ் பண்ணேன். போராக்ஸ் யூஸ் பண்ணும்போது எனக்கு ஸ்லைம் வர்ற மாதிரி இருந்தது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஓரளவுக்கு ஜெல்லி டைப்பில் நல்லா திக்காக வந்தது. பட் நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போராக்ஸ் ஆட் பண்ணோன்னே இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துருச்சு. சரி, ஓகே, இதுதான் பிரிஞ்சு வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஏற்கனவே நான் ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் என்ன பண்ணியிருந்தேன்னா கொஞ்சமாக ஸ்லைம் ரெடி ஆனோடனே கையில் எடுத்து வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து அதை பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. இந்த மாதிரி தான் இருந்தது. சரி, ஓகே, ஆக்டிவேட்டரில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமா நான் செக் பண்ணுறதுக்காக ஃபெவிகமில் நான் அந்த 3 ஆக்டிவேட்டரையுமே யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு 3 ஆக்டிவேட்டர் வச்சுமே ஸ்லைம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ரெடியாகி வந்துச்சு. ஸோ என்னோடய ஆக்டிவேட்டர் மேஜிக் ஹேண்ட் வாஷில் தான் ஒர்க் அவுட் ஆகலைன்றது எனக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சிச்சு. ஸோ நான் இந்த ஸ்டெப்ஸில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கேனா என்னன்னு தெரியல. மேபி நீங்கள் யாராவது ட்ரை பண்ணி இது ஒர்க் அவுட் ஆயிருந்ததுன்னா சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப கம்மியான பேர் தான் மேஜிக் ஹேண்ட் வாஷ் வச்சு வீடியோ போட்டிருக்காங்க. நிறைய ஸ்லைம் வீடியோஸ் நான் இதை பற்றி பார்க்கல. ஸோ உங்களில் யாராவது ட்ரை பண்ணி இது ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சுன்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஃபெவிகம் யூஸ் பண்ணி ஃபெவிகால் யூஸ் பண்ணி நான் இந்த 3 ஆக்டிவேட்டர் வச்சுமே நான் ஸ்லைம் பண்ணியிருக்கேன். பட் எல்லாமே எனக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இது மாதிரி வந்தது கிடையாது. ஸோ இந்த வீடியோ இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா நலன் கைவினை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த வீடியோஸ் வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஹோப் இந்த வீடியோ இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.